letter දාලා තියෙනවනේ approval නැත්නම් මොකද කරන්න බෑ කියලා approval දාලා letter දාලා තියෙනවනේ. හා? ඉතින් කියන්නේ ඉතින් කොහමද කරද මේ කරන්නේ? approval නැතුව. ඒක දන්නේ. හා? අපි දන්නේ. අපි thank you මේ approval තියනවා කියලා. approval තියනවා පොලිසිය මාත් ඉන්නවා අපිට කතා කරනවා. පොලිසිය ඉන්නවා. එන්න කින්. ඔව් නේ මෙයා. ඒකි මාතයා මේක ඉන්දරේකම කතා කරනවා. ඔයිද? මේ ආමි ඔක්කොම මෙතන ලයින් වණ්ඩක් කියලා කිව්වනේ. කියලා දිනවා. හා? උත්සව මොකද කරන්න බෑ. මේක නවතරන්නේ තියෙන්නේ. කියන්න බෑ කියන්නේ අපේ මේ එකටම ඇවිල්ලා මේ ගදල්ලා බොරුවට ගදල්ලා මේ ආමතුරු යා බොරුනේ. ආමතුරු බොරුනේ. ඒකනේ මේක කතා කරගෙන වෙන පොයා වෙන නෑ නීතියට කරනවනේ නීතියට කරනවා. එදමට ඔයා වැඩ කරන්න පුළුවන්ද? ඔය ආමි පොලිස් ඔක්කොම මේවයි අපිට මේවයි අපිට තියෙන්නේ අපිට ආමතුරට ඔප්පු දිනවනේ. ඔප්පු දිනවද? නෑනේ. දන්නේ ඒක ආමතුරම දන්නේ. ආමතුර මේ පිස්සු තමයි කතා කියලා කියන්නේ. ඔප්පු දිනවා ඔප්පු නැතුව කොහොමද අප්පුල් ගන්න පුළුවන්? හා? බොරු කියන්නේ බා. ඔයගොල්ලෝ ඔක්කොම බොරු කරලා තමයි මේ කරන්නේ මේ. මේක අමුදාව පොලිස් ඔක්කොම ඔර වේද මේක ඔර ඔප්පු ලෝයරට අරස් කරලා මේක මොකද කේ මේ කන්ට්‍රි කොන්දට කන්ට්‍රියද සපද මේ ප්‍රාදේශ සභාවේ ඉඳලා පස්සේ කියලා මෙතන මේ හදන්නේ කොහොමද අරන් කියලා මේ හතර දෙනෙක් කියලා කේස් එක දානවා. ඔව් ප්‍රාදේශ සභාවෙන් වෙලා තියෙන්නේ. පොඩක් ඈ දැන් නෑ කර පොඩක් කවුරු එවන්න ඔබට මේ වෙනකොට කතා කරගන්න තියෙනවා අපිට. පුළුවන් දැන් මෙවන්න. හරිද? මේ නීතිය නම් ඔක්කොමට ඔක්ක නීතිය වෙන්න ඕන. හරිද? හලෝ. ඕම් සර් நான் சார்ஜிங் கேக்குறேன். சார்ஜன் மெம்பர் நான் சேமனுக்கு அடிச்சா எனக்கு ஆன்சர் இல்லை நான் வந்து இதில் கிருஷ்ணவியாரன் நினைக்கிறேன் அதில் வந்து கிருஷ்ணவியார் தையிட்டு வியார ஓ அதில் வந்து நான் அன்றைக்கு மீட்டிங்கில் சொன்னேன் வேறு கட்டங்கள் கட்டி கொண்டு இருக்கணும் இப்போ வந்து செங்கலை வச்சு கட்டி கொண்டு வைக்கணும் 2-3 கட்டங்கள் கட்டுப்பட்டு கொண்டு இருக்கும் மற்றது அந்த ஃபங்க்ஷனல் உற்சவம் எல்லாம் நிப்பாட்டு சொல்லி அமராபுரா நிக்காயா மற்றது அவங்க மெல்வத்து படம் எல்லாம் லெட்டர் மூலம் அனுப்பியிருக்காங்க. இப்போ அதை மீறி போலீஸால தான் போலீஸ் அவர்கள் பொறுப்படுத்தி பயன்படுத்தி நடத்த பயன்படுத்தி கொடியெல்லாம் கட்டி பண்ணிக்கணும். அப்போ நான் இதுவரை அரசாங்கமே வந்து இப்படியானதுகளை தடுத்து நிப்பாட்ட சொல்லி அவங்க பிரசவம் பண்ணிக்கல நாங்கள் சபையால் நாங்கள் ஒரு நடவடிக்கை மட்டும் காட்டி இப்போ இருந்து வேலை இல்லை தான். இப்போ நான் உள்ளுக்க நிற்கிறேன். இப்போ நான் 2-3 பேர் மெம்பராக நிற்கிறேன் உள்ளுக்கு. இப்போ இவருக்கு சேமன கொடி அடிச்சுன்னா ஆன்சர் இல்லை. உங்களுக்கு தகவலை தெரியப்படுத்திடுது. அப்போ நீங்கள் 7 மண்டாயில் வந்தானே இல்லை. இப்போ நாங்கள் ஒரு பக்கத்தால் போராட்டங்களை கொண்டு இதெல்லாம் வெளியில் கொண்டு விஷயத்தை முடிவு கொண்டு வர்ற நேரத்தில் மற்ற தவிசல்ராக்கள் பிரேச வேண்டிய சப்போர்ட் இல்லாட்டி ஒன்று மிஞ்சம் செய்யலாது அடுத்தடுத்து கொண்டு போயிடலாது. அப்போ இது ஒரு பார்லிமெண்ட்டில் கூட நேற்று காந்திரமாம்பி கதை கேட்கல விமல் ரத்நாயக்கா சொல்லி அவருக்கு பதவி அடுத்த நீங்கி ஆச்சுன்னு தெரியல அவர் கட்சியை விட்டு எதுக்குறாங்கன்னு தெரியல. ஆனால் அவரை சொல்லிக்கிறேன் 3-4 நாளில் தீர்வு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறான். அப்படியான இதுகளில் வந்து ஒரு பக்கம் தீர்வையும் கொடுத்து கொண்டு ஒரு பக்கம் இதையும் சொல்றா என்ன இதுக்கு முடிவு வேற இருந்தது. நான் ஸ்பெஷல் மீட்டிங் கால் பண்ணலாம் கால் பண்ற வர போய் வேறக்கெல்லாம் மீட்டிங் தான் நாங்கள் ஸ்பெஷல் மீட்டிங் இது போடுறது நாங்கள் போடுற விஷயம் ஒன்றுமே மினிட்ஸ் பெறுது இல்லையே. போன முறையும் பேரை பெட்டி காய்ச்சினாங்க அந்த விஷயம் ஒன்றும் பெற இல்லை. இந்த பலாலி ஆமி கேம்பை பெட்டி காய்ச்சினாங்க மீட்டிங்ல வேற இல்லை மினிட்ஸ்ல வேற இல்லை. அன்றைக்கு என்ன எல்லாரும் நிப்பாட்டு எல்லாரும் கதையை நிப்பாட்ட சொல்லி போட்டு மிச்சம் எல்லாரும் கேட்டு தவிசாவோட கேட்க என்ன சொன்னாங்க ஒரு ஆள் 6 ரூபா கூலர்ல சொல்றாரு இஞ்சால இருந்து தான் லெட்டர் போட்டு நிப்பாட்ட போறோம் என்பிபி காரர் சொல்றாரு. அவர் சீரனும் அவர் சேவனும் வந்து சொல்றாரு அங்க ஒன்று நடக்கல அடுத்த குளம் எல்லாம் போட்டு அடுத்த மேல போட்டு அப்படிதான் இந்த வேற நடந்தது. ஓ கொஸ்பில பில்டிங்
அன்றைக்கு சொன்னேன் மீட்டிங்ல நான் கேட்கல என்ன சொன்னேன் இல்ல கடிதம் போட்டு வேலையில நிப்பாட்டி ஒரு மூவன் நடக்காதுன்னு சொல்லி நான் என்ன எடி ஒரு இஞ்சி கூட நகர்ந்தா சவதான் பொறுப்பாண்டு நான் ஒன்று சொன்னேன் இப்ப நாங்க அங்க நிக்கிறோம் வந்தீங்கன்னா பெரும் உதவியா இருக்கும் ஹலோ இன்ஃபார்ம் பண்ணி நான் அப்படியே அடிச்சுன்னா ஆன்சர் பண்ண இல்ல මේක ඔක්කොම වැඩ නතර කරලා කිව්වනේ